ஒரு சின்ன மங்களாச்சரம் அடையலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாகயே சக்ருமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிரம் ஹாவிரம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபாதிகம் हे कृष्णा करुण सिंधे दीन बंदे जगत्पदे कांता राधा कांता नमस्ते सप्तकांचन गौरांगी राधे वृंदानेश्वरी திருவானோ சுதேவி பிரியமானி ஹரி பிரியே வாஞ்ச கல்பதராய கிருப சிந்து ஏவச பதினானாம் பாவனையே வைஷ்ணயோ நமோ நமக. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासादि पूर्ण भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கிறோம். ரொம்ப அழகான இது புத்தகம். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா மாயத்தை பத்தி பகவான் ரொம்ப அழகா இதுல விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதுல நம்மளுடைய ஆச்சாரிகள், அதாவது பக்தி புருஷோத்தமான சுவாமிகள் ரொம்ப அழகாக இது விளக்கம் கொடுக்கிறார். அதாவது சில பிரபுபாதா கிட்டையும் அவரு சில பிரபுபாதா 84 புக்குகள் எழுதியிருக்கிறார். அதுல உள்ள சாராம்சம் மாய புத்தி எப்படி அப்படின்றத ரொம்ப அழகா எடுத்து இவர் இந்த புக்கு எழுதியிருக்கிறார். இது நம்முடைய இஸ்கான்ல இருந்து பண்ண புக்கு தான். இது தமிழாக்கத்துல ரொம்ப நம்ம இங்க இருக்கிற நம்முடைய சென்னை இஸ்கான்ல உள்ளவங்க, கோயம்புத்தூர், அதே மாதிரி சேலம் இஸ்கான், இங்க இருக்கிற இஸ்கான்கள்லாம் ஆச்சாரிகள்லாம் சேர்ந்து இந்த புக்கை கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகானது. வாழ்க்கையில முக்கியமா இது தெரிஞ்சுக்கணும். மாயனா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நம்ம எப்படி மாயத்தால கட்டுண்டு இருக்கோம் அப்படின்ற சத்துவ குணத்துல இருக்கோமா, ரசோல இருக்கோமா, தமோல இருக்கிறோமா, இல்ல சண்டால புத்தியில இருக்கிறோமா இல்லைங்களா? சண்டால புத்தின்னு ஒரு புத்தி இருக்கு. அந்த புத்தினா என்னது அப்படின்றதையும் ரொம்ப அழகா இதுல கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப இந்த மாயத்தை பத்தி நாம ஓரளவுக்கு ஏற்கனவே ஸ்ரீமத் பகவத்கீதையில நம்ம படிச்சிருக்கோம். ஸ்ரீமத் பாகவத்தோட விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க ரொம்ப அழகா. விஷ்ணு புராணத்திலையும் இருக்கு, கந்த புராணத்திலையும் இருக்கு, பத்ம புராணத்திலையும் இருக்கு. நிறைய விளக்கங்கள் கொடுத்திருக்கிறாங்க இந்த மாயத்தை பத்தி. மாய தத்துவாதிகள் பத்தி ரொம்ப அழகா இதுல கொடுத்துருக்காங்க. மாயத்தை பத்தி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஆச்சாரிகள் என்ன மாதிரி செயல்பாடு நம்ம இந்த புக்கு கொடுத்துருக்காங்க, எப்படி பண்ணிருக்காங்க. இனி பாத்தீங்கன்னா மொத்தம் இந்த அத்தியாயம் 49 அத்தியாயம் இருக்கு. இது 8 பிரிவா பிரிச்சிருக்கிறாங்க, 8 பாகமா பிரிச்சிருக்கிறாங்க. இது ஒரே புக்கு தான். இந்த ஒரு புக்ல 49 அத்தியாயம் 8 விதமான பாகங்களா பிரிச்சிருக்கிறாங்க. இப்ப முதல் பாகத்துல பாத்தீங்கன்னா 7 அத்தியாயம் வரும். இந்த 7 அத்தியாயமும் பாத்தீங்கன்னா ஒரு அத்தியாயத்திலையும் இந்த 7 அத்தியாயம் ரொம்ப சிறப்பு. அதாவது மாய என்பதற்கான வரவுரை, அதன் செயல்பாடுகளை பத்தி நம்ம இந்த 7 அத்தியாயத்தை பத்தி. மாயன்னா முதல்ல என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல குணமாயானா என்ன, ஜீவ மாயானா என்ன, மகா மாயானா என்ன, யோக மாயானா என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இந்த 14 மாயாவும் எப்படி நம்மள வழி நடத்துறது, எப்படி நம்மள எந்த வகையில மாயா நம்மளை கொண்டு வராங்க, பகவான் ஏன் இந்த மாயத்தை கட்டுண்டு நம்மளை அதை படைச்சிருக்கிறார் அப்படின்றதும் ரொம்ப அழகா நமக்கு இந்த அத்தியாயம் மூலியமாக நம்ம விளக்குறோம். இந்த 7 அத்தியாயம் ரொம்ப சிறப்பா இருக்கிறோம். நீங்க இப்ப நாம ரெக்கார்டிங் தான் பண்ணியிருக்கிறோம். யூடியூப்ல நாங்க அப்புறம் நீங்க கூட கொஞ்சம் புரியலனா கூட இப்ப கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கப்புறமா கூட நீங்க திருப்பியும் அதை ஆன் பண்ணி பாருங்க. ஹரே கிருஷ்ணா. இது படிக்கிறது கொஞ்சம் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி நம்ம விளக்கம் கொடுக்கலாம். முதல்ல நம்மளுடைய ஆச்சாரிகள் முன்னுரை கொடுக்குறாங்க. இந்த முன்னுரையில அவர் என்ன சொல்ல வராருன்றது ரொம்ப அழகா இது நன்றி உரைதான் நிறைய இருக்கு. அதை படிக்கணும்னா ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம ஸ்டார்டா முன்னுரையில இருந்து படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபு படிக்கிறீங்களா? இந்த புக்கு யார்கிட்ட இருந்தா படிங்க, இல்லைன்னா இந்த இதை பார்த்து படிக்கலாம். மேக்சிமம் இந்த புக்கு நிறைய பேர் இருக்காது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
ஹரே கிருஷ்ணா. முன்னுரை. நான் ஒரு இந்தியன் என்பதால் இஸ்கானில் சேர்ந்த போது மாயை என்ற இந்த வார்த்தையை எனக்கு புதிதாக தோன்றவில்லை. இவ்வார்த்தையில் எனக்கு அதிக பரிச்சயம் இருந்த போதிலும் உண்மையில் மாயை என்றால் என்ன என்பதில் எனக்கு அதிக அளவிற்கு புரிந்துணர்வு இல்லை. பௌதீக வாழ்க்கை என்பது மாயை, குடும்பத்தின் மீதான பற்றுதல் மாயை என்பது மட்டுமே எனக்கு தெரிந்திருந்தது. பொதுவாக மக்கள் மத்தியில் கூட இக்கொள்கை பரவலாக காணப்படுகிறது. நான் இஸ்கானில் சேர்ந்த போது மாயை என்ற இந்த வார்த்தையை அடிக்கடி கேள்விப்படுவதுண்டு. அச்சமயத்தில் என்னை மேற்பார்வை செய்யும் பக்தர் இவ்வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவார். விரும்பத்தகாத செயல் ஒன்றை நான் செய்துவிட்டால், இதுவே மாயை பிரபு, நீங்கள் மாயையில் இருக்கிறீர்கள் பிரபு என்று அவர் கூறுவார். நான் மங்கள ஆரத்திற்கு எழுந்திராத போது, நீங்கள் மாயையில் உள்ளீர் பிரபு என்று அவர்கள் கூறுவதுண்டு. புத்தக விநியோகத்திற்கு செல்ல நான் விரும்பாத போது, நீங்கள் வெறுமனே மாயையில் உள்ளீர்கள் பிரபு என்று அவர் கூறுவார். நாள் முழுவதும் நான் மாயை என்ற இந்த வார்த்தையை பலமுறை செவி உறுவது உண்டு. கிருஷ்ணர் என்ற வார்த்தையை விட மாயை என்ற வார்த்தையை நாங்கள் அதிகம் கேள்விப்பட்டிருப்பதற்கும் சாத்தியம் உண்டு. தற்போது இருப்பதை காட்டிலும் அந்நாட்களில் மாயை என்ற வார்த்தைக்கான என்னுடைய கோட்பாடு வேறாக இருந்தது எனலாம். அந்த கருத்து சரியில்லை என்று கூற முடியாவிட்டாலும் அது குறுகிய எல்லைக்குட்பட்டது எனலாம். ஸ்ரீல பிரபுபாதரின் புத்தகங்களை மிக ஆழமான முறையில் படித்த பிறகு மாயை என்பதற்கு இன்னும் அதிகமான அர்த்தங்களையும் அதன் பல்வேறு அம்சங்களையும் என்னால் தெரிந்து கொள்ள முடிந்தது. மாயை பற்றி நான் தெரிந்து கொண்ட பல விஷயங்கள் இந்நூலில் விளக்கப்பட உள்ளன. மாயை என்ற இந்த வார்த்தை பல்வேறு அர்த்தங்களை கொண்டது. உதாரணத்திற்கு, சம்பஸ்வாமி ஆத்ம மாயை என்று முடிவரும் பகவத்கீதையின் ஸ்லோகம் 4.6 நம்முடைய ஆச்சாரியர்களால் பல்வேறு விதமாக விளக்கப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் மாயை என்ற இந்த வார்த்தைக்கு பல்வேறு வரையறைகளை அவர்கள் அளிக்கின்றனர். இந்த விளக்கங்களும் மாயை என்ற வார்த்தைகளுக்கான வரையறைகளும் இந்த நூலின் தனியான ஒரு அத்தியாயத்தில் விவாதிக்கப்பட உள்ளன. மாயை என்ற சொல்லிற்கு பல வரையறைகள் இருந்தாலும் இந்நூலில் நாம் மாயை என்ற வார்த்தையை பகவான் கிருஷ்ணரின் சக்தி என்னும் பொருள்படவே உபயோகிக்க உள்ளோம். பகவானின் அளவற்ற சக்திகள் அனைத்தும் உட்புற சக்திகள், வெளிப்புற சக்திகள் மற்றும் நடுத்தர சக்திகள் என்னும் மூவகை சக்திகளாகவே வகையறுக்கப்படுகின்றன. பகவான் உட்புற சக்தியானது சொரூப சக்தி அல்லது அந்தரங்க சக்தி அல்லது என்ன சக்தி பிரபு சக்தி என்றும் அறியப்படுகிறது. பகவானின் வெளிப்பு சக்தியானது பகிரங்க சக்தி அல்லது பகவானின் மாய சக்தி என்று அழைக்கப்படுகின்றது. அந்த பகிரங்கா அல்லது மாய சக்தியானது மகாமாயை அல்லது வெளிப்புற சக்தி என்றும் அறியப்படுகின்றது. அந்த வெளிப்புற சக்தியின் மூலமாக பகவான் இந்த பௌதீக பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கிறார். பௌதீக உலகின் படைப்பு, பராமரிப்பு மற்றும் அழிவு ஆகிய செயல்கள் அனைத்தும் மகாமாயை எனப்படும் இந்த பகிரங்க சக்தியின் மூலமாகவே நடைபெறுகின்றன. ஆன்மீக உலகில் செய்யப்படும் பகவானின் உள்ளொரு சக்தியானது யோக மாயா என்று அறியப்படுகின்றது. இந்த சக்தியின் மூலம் பகவான் ஆன்மீக உலகை வெளிப்படுத்துகிறார். யோக மாயையின் சக்தியினால் தான் ஆன்மீக உலகின் செயல்பாடுகள் அனைத்தும் நடைபெறுகின்றன. இப்பௌதீக உலகிற்கு பகவான் இறங்கி வரும்போதெல்லாம் அவரது தோற்றமும் செயல்களும் யோகமாயா சக்தியின் துணையுடனே நடைபெறுகின்றன. அஜோபி சன் அவ்யாத்மா
பூதானாம் ஈஸ்வரோ பீசன் பிரகிருதிம் ஸ்வாம் சம்பவாம் ஆத்ம மாயையா. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் என்னுடைய தெய்வீக உடல் எப்பொழுதும் அழிவற்றதாக இருப்பினும் உயிர்வாளிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தும் நான் எனது சுயமான தெய்வீக உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். பகவத்கீதை 4.6. மேற்கண்ட ஸ்லோகத்தில் ஆத்மமாயை என்பது யோகமாயை அல்லது பகவானின் சொரூப சக்தியை குறிக்கின்றது. யோகமாயை சக்தியானது பௌதீக இயற்கையின் முக்குணங்களுக்கும் அற்பாற்பட்டது. அதே சமயம் மகாமாயை சக்தியானது திரிகுணாத்மிகா அல்லது 3 பௌதீக குணங்களின் ஒரு வெளிப்பாடாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தோற்றம் மற்றும் செயல்கள் அனைத்தும் யோகமாயின் பிரதிநிதியின் மூலம் நடைபெறுவதால் அவை திவ்யமானவை அல்லது தெய்வீகமானவை என்று அறியப்படுகின்றன. அதாவது அவை இந்த பௌதீக இயற்கையின் முக்குணங்களுக்கும் அப்பாற்பட்டவை. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், ஜன்ம கர்மச்சேமே திவ்யம் ஏவாம் யோ வேத்தத்வதஹ யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதிமாம் ஏதிசோ அர்ஜுன. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானது என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இவ்வுடலை நீத்த பின்பும் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய வாசஸ்தலத்தை அடைகின்றான். பகவத்கீதை 9.4.9. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த 2 பாகத்திலையும் பாருங்க, இந்த முன்னுரையில 2 இடத்துலயுமே ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? முன்னுரையில அதாவது இந்த இஸ்கான்ல மாத்திரம்தான் வந்து இந்த மாய கொள்கையை பத்தி ரொம்ப அழகா வந்து நம்ம பிரம்ம கவுடிய சம்பிரதாயத்துல தெளிவா கொடுத்திருப்பாங்க. இந்த மாயாவதி தத்துவத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. நாம என்னெல்லாம் வந்து பௌதிக தன்மையில நாம செய்யறோமோ, என்ன செயல் செய்யறோமோ, என்ன கர்மா பண்றோமோ, அது எல்லாமே மாய. அப்ப இந்த உடலும் மாய, இந்த சமுதாயம் மாய, நம்ம குடும்பம் மாய. அப்படிதான் இந்த பகவத்கீதையில நம்ம பகவான் உணர்த்துறாரு. ஆனா நம்ம ஆழ்ந்து சிந்திக்கும் போது நம்ம ஆச்சாரிகள் இந்த புக்கு மூலியமா நமக்கு விரிவா கொடுக்குறாங்க. ஆனா அதுக்காக குடும்பம்லாம் வந்து மாயதான். ஆனா பற்றற்ற தன்மையான பகவான் வந்து ஒரு இடத்துல அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. அதுக்காக குடும்பத்தை விட்டோ சமுதாயத்தை விட்டோ எல்லாருமே வந்து சன்னியாசி ஆக முடியாது சரிங்களா? எல்லாருமே கரகசனா இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட ஆத்மாக்கள் மட்டும்தான் வந்து சன்னியாசி ஆக முடியும். எல்லா ஆத்மாக்களும் ஆக முடியாது. ஆனா அதாவது நம்ம வர்ணாசிர தர்மத்து மூலியமா அந்த 4 வர்ணங்கள் மூலியமா பாத்தீங்கன்னா யாரையும் 3 விதமான வர்ணங்கள் கண்டிப்பாக சன்னியாசி ஆகும். கண்டிப்பா ஆக முடியும். ஏன்னா அது அவங்களுடைய கட்டுப்பாடு. அதே வந்து சூத்திரரும் பண்ண முடியும். அவரும் சன்னியாசி ஆக முடியும். ஆனா அவரு ஆன்மீக தொண்டு மூலியமாக தான் அது ஆக முடியும். ஆனா சூத்திரரா இருக்கும்போது கடினம் தான் அது இல்லைங்களா? அந்த 3 வர்ணங்களையும் ரொம்ப அழகா சொல்றாரு. பிராமண, சத்திரியன், வைசியன். இவங்க 3 பேருமே பிரம்மச்சாரி சன்னியாசி ஆக முடியும். அப்போ எல்லாருமே சன்னியாசி ஆக முடியாது. எல்லாமே கரகசனா இருந்துதான் அதுக்கப்புறமா வனவாசம் போய் அதுக்கப்புறமா தான் சன்னியாசி ஆக முடியும். அப்போ இதுல பகவான் என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, இந்த மாயத்தின் மூலியமா தான் இந்த படைக்கப்பட்டதுன்றார். இந்த பிரகிருதியே, இந்த இயற்கையை படைக்கப்பட்டதே வந்து இது மாய. இப்போ இந்த ஆச்சாரி என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, நம்ம உட்கார்ந்தாலும் சரி, உட்கார்ந்து நம்ம ஏதோ ஒரு தேவையில்லாம இப்ப புக்கு விநியோகம் பண்றது கூட வெளியே போனா கூட வெளியே போகாம ஒரு சோம்பேறித்தனமாக ஏதோ ஒரு இது இல்லாம படுத்துட்டாருன்னு நினைச்சீங்களேன், அது ஒரு மாயத்தால கட்டுன்னு இருக்கு அப்படின்றாங்க. அது உண்மைதான். பௌதிகமான செயல் எல்லாமே மாய. ஆன்மீக செயல் எல்லாமே வந்து அது வந்து பகவானுக்கு வந்து நித்திய தொண்டு. அதாவது பாத்தீங்கன்னா அது பகவானுக்கு செய்யற சேவை எல்லாமே வந்து அது ஆன்மீகம் சொல்லப்படும். பகவானுக்கு செய்யற சேவை எல்லாமே ஆன்மீகம். நமக்குன்னு செய்யற செயல் மட்டும் பாத்தீங்கன்னா, சமுதாயத்துக்கு செய்யற செயல் மாத்திரம் பாத்தீங்கன்னா, பிரதிபலன் எதிர்பார்த்து செய்யும் போதுதான் அது மாயத்தன்மையில போகுது. பிரதிபலன் எதிர்பார்க்காம செய்யற செயல் தான் வந்து அது ஆன்மீகம் சொல்லப்படுது. ரொம்ப அழகாக விரிவாக்குறாங்க. அப்ப நாம ஆபீஸுக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், நம்ம சமுதாயத்துல மேன்மை அடையணும். அதுக்கு நாம பௌதிகத்துல போறோம். அது மாயதான்.
ஆனா அதுல என்ன சொல்ல வராங்க முக்கியமா பாத்தீங்கன்னா, பற்றற்ற தன்மையா செயல்படுங்கன்றாங்க. நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் தான் எடுத்துக்கணும்ன்றதுதான் இந்த கீதையிலும் சொல்லப்படுது. இந்த இடத்துலயும் நமக்கு ஒரு இடத்துலயும் உணர்த்துறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா, இந்த மாயை எதால உருவாக்குறாரு, ஏன் பகவான் மாயத்தால உருவாக்குறாரு அப்படின்றதையும் இதுல ரொம்ப அழகா கொடுக்குறாங்க. இதுல ஒரு ஃபர்ஸ்ட் அத்தியாயமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஜீவமாயா குணமாயா, ஏன் ஜீவமாயாவும் குணமாயாவும் விரிவாக்குறாங்க, ஏன் ரெண்டா பிரிக்கிறாங்க. அந்த இப்ப யோகமாயா சொல்றாரு பகவான். யோகமாயான்னா என்ன? யோகமாயா மூலமா தான் பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு வரார், ஆன்மீக தன்மையோட வரார். அவருடைய சக்தி வந்து யோகமாயா. மகாமாயான்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரகிருதி, இந்த இயற்கை, இந்த இயற்கையை படைக்கும் போது அதுதான் மகாமாயான்னு சொல்லப்படுது. இந்த மகாமாயால தான் குணமாயாவும் ஜீவமாயாவும் வராங்க. அப்ப அந்த ஜீவமாயா குணமாயா, அந்த ஜீவமாயாவோட செயல்பாடு என்ன? அதுலயும் ரெண்டு பிரிவு. கொஞ்சம் குழப்பமா இருக்கும். ஆனா கொஞ்சம் நம்ம தெளிவா நாம கொஞ்சம் யோசிச்சு நம்ம அதை தெளிவா படிச்சோம்னா ரொம்ப அழகா புரியும். அதுதான் முன்னுரையில ரொம்ப அழகா நம்மள ஆச்சாரிகள் கொடுக்குறாங்க. இது ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் ஆத்ம தத்துவத்தின் மூலியமாகவும் 4.6லயும் ரொம்ப அழகா சொல்லப்படுறாரு. ஆத்ம மாயா, ஆத்ம மாயான்றது பகவானுடைய உட்புற சக்தி மூலியமா தான் இந்த ஆத்மா நம்மளுடைய ஆத்மா வந்து பகவானுடைய உட்புற சக்தி. பகரங்க சக்தின்றது வெளிப்புற சக்தி, அது பிரகிருதி. அப்ப அது மகாமாயா. மகாமாயாவோட செயல்பாடு என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பௌதிகமான செயல்பாடு. யோகமாயாவோட செயல்பாடு அது வந்து ஆன்மீகமான செயல்பாடு. அது பகவானுடைய சக்தி. அது ரொம்ப அழகா தெரியும். ரெண்டுமே பகவானுடைய சக்தி தான். ஆனா ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு இது ரொம்ப அழகா நம்ம ஆச்சாரிகள் கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. இது வந்து ஸ்ரீமத் பகவத்கீதையில 4வது அத்தியாயத்துல 6வது பதத்திலையும் கொடுத்திருக்காங்க, 9வது பதத்திலையும் நம்ம தெளிவா கொடுத்திருக்கிறாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ இது ஆன்மீக உலகில் உள்ள உயிர்வாழிகள் யோக மாயாவின் ஆதிக்கத்தின் மூலம் செயல்படுகின்றன. அதாவது ஆன்மீக உலகில் உள்ள உயிர்வாழிகள், இப்ப நாம ஆன்மீகத்துல இருக்கிறோம். ஆன்மீகத்தில் இருக்கும் போது இந்த யோக மாயான்றது பகவானுடைய உட்புற சக்தி. அது அந்த சக்தி ஆதிக்கத்தின் மொத்தம் செயல்படுது. அப்ப பகவானுடைய சக்தி மூலியமா நாம ஆன்மீகத்தில் இருக்கும்போது நம்ம செயல்படும். அப்போ பகவானுடைய கண்ட்ரோல்ல நாம போயிடும். எது ஆன்மீகத்தில் இருக்கும்போது உட்கார்ந்தா எழுந்தா நின்னா போனா எல்லா இடத்துலயும் பகவான் நாமத்தை சொல்லும் போது அப்ப நாம ஃபுல்லா கம்ப்ளீட்டா பகவான் கிட்ட நாம இருக்கோம். அப்ப பகவான் கிட்ட இருக்கும்போது நம்ம என்ன மாதிரி இருக்கும் பாருங்க. அவர் பாதாள லோகத்துல நம்ம போய் உட்காந்துருக்கோம் அவர் பேரு நாமத்தை சொல்லும் போது. அப்ப அந்த யோக மாயால நாம போய் அழகா போய் நம்ம செயல்பாடு இல்லைங்களா? அதனால் அவர்கள் பகவானின் சேவையில் லாய்த்துள்ளனர். ஆனால் பகவான் கிருஷ்ணன் தனிந்து அனுபவிக்க விரும்பும் உயிர்வாழிகள் மகாமாயாவில் கவரப்படுகின்றன. இப்ப எனக்கு வந்து நான் வந்து சுதந்திரமா இருக்கிறேன், எனக்கு பகவான் சுதந்திரம் கொடுத்துருக்காரு. எல்லா ஜீவராசிகளுக்கும் பகவான் சுதந்திரம் கொடுத்துருக்கிறார். நான் சுதந்திரமா செயல்பட நினைக்கும் போது அவன் வந்து மகாமாயில போய் பந்தப்படுறான். அப்ப மகாமாயால பந்தப்படும் போது பாத்தீங்கன்னா சத்துவகுணம், ரசோகுணம், சமோ குணத்துல பார்க்கலாம். இது இன்னொரு குணமும் சண்டால குணம். இந்த 4 குணத்திலையும் போய் மாட்டிக்கிறான். அழகா அது ரொம்ப தெளிவா நம்ம ஒண்ணு படிக்கலாம். இந்த ஸ்லோக மூலமா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதை யாராவது படிக்கிறீங்களா? பிரபு மாதாஜி யாராவது படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியுது. பகவான் கிருஷ்ணரிடம் இருந்து தனித்து அனுபவிக்க விரும்பும் உயிர்வாழிகள் மாயினால் கைப்பற்றப்படுகின்றன. கிருஷ்ண பகியின் முக வாஞ்சாகரே நிகடஸ்த மாயா தாரே ஜாபதியாதரே. பிரபுஜி படிங்க பிரபுஜி. படிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. சத்தம் கேக்குதா பிரபுஜி? கிருஷ்ணனிடமிருந்து முகத்தை திருப்பிக் கொண்டவன். சரி பிரபுஜி. இந்த ஜீவன் அனுபவிப்பதற்கான விருப்பத்தை விருத்தி செய்து கொள்கிறான். மாயையானது அருகில் நின்று கொண்டு அவனது கன்னத்தில் அரைந்து அவனை பிடித்து வைத்துக் கொள்கிறது. பண்டிதரின் பிரேம விவர்த்தம்.
இக்கட்டுண்ட ஆத்மாக்கள் வலை போட்டு பிடிக்கும் மாயையானது பகிரங்க மாயையை என்று அழைக்கப்படுகின்றது. பகிரங்கா பகிரங்க மாயையில் இருவகை உள்ளன. அது ஒன்று பிரசோபாத்மிகா என்றும் மற்றொன்று அவாரணாத்மிகா என்றும் அழைக்கப்படுகின்றன. இக்கட்டுண்ட ஆத்மாக்களை கிருஷ்ணரிடமிருந்து தனித்து அனுபவிக்க விருப்பப்படும் உயிர்வாளிகள் பிரசேத்பாத்மிகா மாயினால் ஆன்மீக தேசத்திலிருந்து என்ன பிரபுஜி படிங்க மாதாஜி. மாயையினால் ஆன்மீக தேசத்தில் தனிமைப்படுத்தப்பட்டு பௌதீக உலகில் தூக்கி எறியப்படுகின்றன. அத்தகைய உயிர்வாளிகளை பிறப்பு இறப்பு சுழற்சி சம்பந்தப்பட்ட எண்ணற்ற பல்வேறு வகை துன்பங்களுக்கு ஆளாக்கி மாயை அவர்களுக்கு தண்டனையை வழங்குகிறார். நினைக்கெட்டாத காலம் தொட்டு அம்மாதிரி உயிர்வாழ்கள் இத்தகைய துரதிர்ஷ்ட சூழ்நிலையில் தாங்கள் இருப்பதை கண்டனர். கிருஷ்ண பூலி சேயி இவ அநாதி பகிர்முக துக்கக. கிருஷ்ணரை மறந்த உயிரிகள் நினைவுக்கு எட்டாத காலந்தொட்டு வெளிப்புற விஷயத்தினால் கவரப்பட்டுள்ளது. எனவே மாய சக்தியானவள் அவளுக்கு ஹரே கிருஷ்ணா. கேக்கல பிரபுஜி. பிரபுஜி கட்டாயிடுச்சு பிரபுஜி என்னோடது. சாரி பிரபுஜி. ஓகே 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 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப படிக்கிறேன் பிரபுஜி. எது வரைக்கும் விட்டேன் பிரபுஜி? பௌதீக உலகமானது மாதாஜி. சரி படிங்க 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 படிங்க. எதுல இருந்து பிரபுஜி படிக்கிறீங்க? இதுல தானே கிருஷ்ண மறந்த உயிர்வாளி கிருஷ்ணரை மறந்த உயிர்வாளி நினைவு கெட்டாத காலந்தொட்டு வெளிப்புற விஷயத்தினால் கவரப்பட்டுள்ளான். எனவே மாய சக்தியானவள் அவளுக்கு பௌதீக வாழ்வில் எல்லா வகையான துன்பங்களை வழங்குகிறாள். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாம் மத்திய லீலை 20.117. இப்பௌதீக உலகமானது துன்பங்களுக்கும் துயரங்களும் நிறைந்த பௌதீக உலகில் உயிர்வாளிகள் பல்வேறு துன்பங்களை எதிர்கொண்டாலும் அவர்கள் அதிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு வெளியேறி மீண்டும் பகவானின் லோகத்திற்கு திரும்பி செல்ல விரும்புவதில்லை. இஃது எதனால் என்றால் பகவானின் ஆவரணாத்மிகா என்ன பிரபுஜி ஆவரணாத்மிகா சக்தியான இந்த உயிர்வாளியின் அறிவாற்றலை மறைத்து தாங்கள் துன்பப்படுகிறோம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்வதை சாத்தியமில்லாமல் செய்து விடுகின்றது. இச்சக்தியினால் உண்டாக்கப்படும் பிரத்யேகமான அறியாமையினால் தான் ஒரு நித்திய ஆத்மா என்ற தன்னுடைய உண்மையான அடையாளத்தை ஜீவாத்மா மறந்து நான் இந்த பௌதீக உடல் என்று தவறாக எண்ணுகிறான். இக்கட்டுண்ட உயிர்வாளிகள் தாங்கள் துன்பப்படுகிறோம் என்பதை அறிந்து கொள்ளாவிடனும் பகவானின் மாய சக்தியின் தாக்கத்தினால் அவர்கள் எப்படியும் சொல்வல்லாத துன்பத்திற்கு ஆளாக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸ்ரீல சங்கராச்சாரியர் பஜகோவிந்தம் ஸ்லோகம் 7 பாடியுள்ளது போல புனரபி ஜனனாம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் ஈக சம்சாரே கலுதூஸ்தாரே கிருபயா பாரே பாகி முராரே. நான் தொடர்ந்த பிறப்பு இறப்புகளை கடந்து மீண்டும் மீண்டும் தாயின் கருப்பைக்குள் வீழ்கின்றேன். கருணையுள்ள முராரிரே பகவான் கிருஷ்ணரே, கடப்பதற்கு மிகவும் கடினமான இந்த எல்லையற்ற பௌதீக இருப்பிலிருந்து என்னை விடுவிப்பாராக. மீண்டும் மீண்டும் பிறந்து இறந்து பிறகு மீண்டும் வேறொரு தாயின் கருப்பையில் வீழ்வது இதுவே இப்பௌதீக உலகின் உயிர்வாளிகளின் நிலை. இவ்வாறாக உயிர்வாளிகள் இவ்வுலகில் நினைவு கெட்டாத காலமாக தாங்களின் கர்மாவிற்கு ஏற்ப துன்பப்பட்டு வருகின்றன.
அநாதி கர்ம பலே படி பவார்ணவ ஜலே தரிபாரே நாதேகி உபாய. அவர்கள் பௌதீக இருப்பு என்னும் இக்கடலில் வீழ்ந்து விட்டனர். அதிலிருந்து வெளியேறுவதற்கான வழியை அவர்களால் காண முடிவதில்லை. ஸ்ரீமத் பாகவத்தில் கூறப்பட்டுள்ளது, சாவா ஏதஸ்ய சம்திரஷ்டு சக்தி சத் அசத் ஆத்மிகா மகாநாம மகாபாக யகேத்ம நிர்மமே விபுகு. பகவான் தான் காண்பவர். அவரால் காணப்படும் அவரது வெளிப்புற சக்தியானது இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் காரணமும் விளைவுமாக செயல்படுகிறாள். அதிர்ஷ்டசாலியான விதுரா, இந்த பௌதீக சக்தியானது மாயை அல்லது என்னது பொய்யா பிரபுஜி, பொய்த்தோற்றம் என்று அறியப்படுகின்றது. மாயாதேவியின் பிரதிநிதிகளின் மூலம்தான் இந்த முழு பௌதீக தோற்றமும் சாத்தியமாகின்றது. மாயை எனப்படும் இந்த பௌதீக இயற்கை தான் இந்த பிரபஞ்சத்திற்கான பௌதீக மற்றும் நேரடி காரணமாகும். ஆனால் எல்லா செயல்களுக்கும் பின்னால் பகவானே உன்னத உணர்வு நிலையாக உள்ளார். புறசக்தி அல்லது பகவானின் மாயா சக்தி எனப்படும் பௌதீக இயற்கையானது பகவானின் கட்டளைக்கு ஏற்ப செயல்படுகின்றது. பௌதீக இயற்கை தனித்து எதையும் உண்டாக்க இயலாது. அவளுக்கு பரமபுருஷ பகவானிடம் இருந்து விஷயங்கள் தேவைப்படுகின்றன. கிருஷ்ணர் கூறுவது போல, மயாத் யக்ஷேன பிரக்ருதி சூயத்தே சராசரம் குந்தியின் மகனே, எனது சக்தியில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்றன மற்றும் அசையாதனவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. பகவத்கீதை 9:10. ஸ்ரீமத் பாகவதம் 1:5:31 இந்த தேவரிஷி நாரதர் கூறுகிறார். எங்க மேல போயிடுச்சு பிரபுஜி. முடிஞ்சு. சரி பிரபுஜி, ஹரே கிருஷ்ண பிரபு. இது படிக்குவா மேல அந்த ஸ்லோகம் படிக்குவா? சரி பிரபுஜி. சின்ன லெட்டர் இருக்குன்னா படிக்கிறது கொஞ்சம் இதா இருக்குது. ஜூம் பண்றேன் ஆனா கூட. ஏனை வாகம் பகவதோ வாசுதேவ வஸ்ய தேவச மாயா அனுபவம் அவிதிதம் ஏன கச்சந்தி தத்பதம். அந்த ஞானத்தின் ரகசிய பகுதியின் மூலம் அனைத்தையும் படைக்கவும் பராமரிக்கவும் அழிக்கவும் செய்யும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சக்தி செல்வாக்கை பற்றி என்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இதை அறிந்து கொள்வதன் மூலம் ஒருவர் பகவானிடம் திரும்பி சென்று அவரை நேரடியாக தரிசிக்க முடியும். இந்த ஸ்லோகத்திற்கான தன்னுடைய பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் பகவான் கிருஷ்ணரின் பல்வேறு சக்திகளை பின்வருமாறு விளக்குகிறார். பகவானுடைய பல்வேறு சக்திகள் எவ்வாறு செயல்படுகின என்பதை பக்தி தொண்டின் மூலமாகவோ அல்லது மிக மிக ரகசியமான அறிவின் மூலமாகவோ ஒருவனால் மிகவும் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அவரது சக்தியின் ஒரு பகுதி இந்த ஜட உலகின் வெளிப்படுத்தியிருந்தது. அவரது சக்தியின் மற்றொரு பகுதி, உயர்ந்த பகுதி, ஆன்மீக உலகத்தை வெளிப்படுத்துகின்றது. அவரது நடுநிலை சக்தியானது ஜீவன்களை தோற்றுவிக்கின்றது. ஜீவன்கள் மேலே கூறப்பட்ட சக்திகளில் ஏதேனும் ஒன்றிற்கு சேவை செய்கின்றன. சக்திக்கு சேவை செய்யும் ஜீவன்கள் வாழ்வாதாரத்திற்கு மிகவும் சிரமப்படுகின்றன. அவர்களுக்கு வழங்கப்படும் மகிழ்ச்சியும் பொய்யானது. ஆனால் ஆன்மீக சக்தியில் இருப்பவர்கள் நித்திய வாழ்வு, பூர்ண அறிவு மற்றும் தடையற்ற ஆனந்தத்துடன் பகவானின் நேரடி சேவையில் வைக்கப்பட்டுள்ளன. ஜடசக்தியின் ராஜ்யத்தில் தவித்து கொண்டிருக்கும் எல்லா கட்டுண்ட ஆத்மாக்களும் ஜட உலகில் தங்கள் அலுவல்கள் அனைத்தையும் துறந்து தம்மிடம் திரும்பி வர வேண்டும் என்று பகவான் பகவத்கீதையில் நேரடியாக கூறுகிறார். இதுவே அவரது விருப்பமும் ஆகும். இது ஞானத்தின் மிக மிக ரகசியமான பகுதியாகும். ஆனால் இதனை
தூய பக்தரால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். இருங்க பிரபுஜி, எனக்கு சிறுசா தெரியுது. வேற யாரையும் படிக்க சொல்றீங்களா? நானே படிக்கிறேன் மாத்தேன், நானே படிக்கிறேன். சரி. ரொம்ப சின்னதா இருக்கு. ஆமா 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 ஆமா, சரி மாத்தேன். நீங்க படிங்க பிரபுஜி. ஹரி கிருஷ்ணா. தேங்க்யூ. ஆனால் ஹரே கிருஷ்ணா மாத்தேன், ஹரே கிருஷ்ணா, தேங்க்ஸ் சொல்ல வேண்டிய. ஆனால் இதனை சரி. தூய பக்தர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். அத்தகைய பக்தர்கள் மட்டுமே பகவானின் ராஜ்யத்திற்குள் நுழைந்து அவரை நேரடியாக தரிசித்து அவருக்கு சேவை செய்ய முடியும். நித்திய அறிவு மற்றும் நித்திய ஆனந்தத்தின் இத்தகு நிலையான அடைந்திருந்த நாரதர் இதற்கு தெளிவான உதாரணம் அமைக்கிறார். இதற்கான அனைத்து வழிகளையும் அனைவருக்குமே திறந்து உள்ளனர். ஒருவன் ஸ்ரீ நாரதரின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும். அதுவே தேவைப்படுகிறது. ஸ்ருதியின்படி பரமபுருஷ பகவான் எண்ணற்ற சக்திகள், அதாவது எந்தவித பிரஜமின்றி தம்மிடமிருந்தே கொண்டுள்ளார். அவை மேலே குறிப்பிட்டுள்ளபடி 3 முக்கிய பிரிவுகளாக விளக்கப்படுகின்றன. மாயே என்பது புரிந்து கொள்வதற்கு மிகவும் கடினமான விஷயம். ஒருவர் அதை சரியான முறையில் புரிந்து கொண்டாலும் கூட அதை வெற்றி கொள்ள அவருக்கு எதுவும் போதுமானதாக இருக்காது. பகவானின் காரணமற்ற கருணையின் மூலமே மாயையின் தாக்கத்தில் ஒருவரால் வெற்றி கொள்ள முடியும். சில பிரபுபாதர் புத்தகத்தில் இருந்து விஷயங்களை சேகரித்த நான் இந்த நூலில் தயார் செய்துள்ளேன். மாயை பற்றி அதிக விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்னும் என்னுடைய ஆர்வமே இப்புத்தகம் வெளிவர முக்கிய காரணமாக அமைந்தது. இது சம்பந்தமான ஆராய்ச்சியின் போது நான் சேகரித்த விஷயங்கள் ஒரு புத்தகத்தின் வடிவில் பக்தர்களுக்கு அளிப்பது உசிந்தமாக இருக்கும் என்று நான் எண்ணினேன். இந்த நூலில் தயாரிப்பதற்கு வெளியிடுவதற்கு எனக்கு 2 ஆண்டுகள் பிடித்தன. மாயை பற்றிய பல்வேறு அம்சங்களையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ஜீவராசிகளுடன் மாயை சம்பந்தத்தை பற்றி அறிந்து கொள்ள மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனை உள்ளடங்கிய இந்த முழு செயல் திட்டமே எனக்கு அறிவூட்டுகளாக. தயவு செய்து நீங்கள் எனக்கு கருணை வழங்குங்கள். இதன் மூலம் நான் வெல்வதற்கு இந்த மாயை வெற்றி கொள்ள முடியும். இதுவே அனைத்து பக்தர்களுக்கான என்னுடைய வேண்டுகோள். இது இவருடைய ஸ்ரீல பிரபுபாதாவுடைய இவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாக இந்த புக்கு கொடுத்திருக்காரு நமக்கு. ஸ்ரீல பிரபுபாதாவுடைய எல்லாவித சாராம்சமும் எடுத்திருக்கிறார். இது ஸ்ரீமத் பாகவதம், 18 புராணங்கள், 108 உபநேசங்கள் மூலியமாகவும் அதே மாதிரி 4 வேதங்களையும் சேர்த்து எடுத்திருக்கிறார். எல்லா விதமான மாயத்துல எங்கெங்கெல்லாம் நம்ம கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதும் ரொம்ப அழகா கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நம்ம படிக்க போற இடத்துல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் ஃபர்ஸ்ட் அத்தியாயம் வந்திருக்கிறோம். இப்ப இந்த 7 அத்தியாயம் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். இதான் மாயனா என்ன, நம்ம மாயத்தால எப்படி கட்டுண்டு இருக்கோம், ஏன் நம்ம மாயத்தால உள்ள போறோம், நம்ம என்ன செய்யறோம், ஏன் அதனால மாயத்தால நம்ம உள்ள வரோம்ன்றதையும் ரொம்ப தெளிவாக கொடுக்குறாங்க. மாயத்தை குறித்து கலை சொற்கள் பத்தி நம்ம பார்ப்போம். இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயம் நமக்கு இதுதான் விளக்குது. இது வேற யாராவது படிக்கிறீங்களா? கொஞ்சம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு எழுத்து ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டா தெரியுதுங்களா உங்களுக்கு? சின்னதா தெரியுதுங்களா? அத்தியாயம் 1 மாயை குறித்த கலை சொற்கள். மாயை என்பது பரமபுருஷரின் சக்தியாகும். இதன் மூலம் அவர் இந்த பௌதிக உலகை படைக்கிறார், இறுதியில் அழிக்கவும் செய்கிறார். அவர் தன்னுடைய செயல்கள் அனைத்தையும் இந்த சக்தியின் மூலமாகவே நிறைவேற்றுகிறார். யோக மாயை, மகா மாயை என்னும் 2 வகையான மாயா சக்திகள் உள்ளன. மாயையின் சக்தியானது கட்டுண்ட உயிர்வாளிகள் பகவான் என இருவரையுமே மதிமயக்கவும் மகிழ்விக்கவும் செய்கின்றது. யோக மாயை என்பது பகவானின் உள்ளுரை சக்தி அல்லது சொரூப சக்தி. இது பகவானின் நேரடி சக்தி. யோக மாயையின் உதவியாலேயே பகவானின் லீலைகள் அனைத்தும் நடைபெறுகின்றன. உண்மையில் பகவானின் இந்த சக்தியின் மூலமே முழு ஆன்மீக உலகமும் செயல்படுகின்றது. இந்த பௌதிக உலகில் தனது லீலைகளை வெளிப்படுத்தும் நோக்கத்திற்காக பகவான் அவதரிப்பதும் கூட யோக மாயையின் செயல்களின் மூலமே நடைபெறுகின்றது. ஆனந்தத்தை அளிக்கும் ஹலாதினி, நித்திய இருப்பதற்கான சந்தினி, அனைத்தும் அறியும் அல்லது ஞானத்தை அளிக்கும் சம்பித் என யோகமாயை 3 வித செயல்பாடுகளை கொண்டுள்ளது. யோகமாயை உயிர்வாளிகளை பகவானுடன் தொடர்பு கொள்ளவும் வழிவகை செய்கிறது. மகாமாயை என்பது பகவானின் வெளிப்புற சக்தியாகும். இது பௌதிக உலகை படைப்பதற்கு பகவானுக்கு உதவுகிறது. மகாமாயை விரஜா நதியின் மறுபுறம் செல்ல முடியாமல் ஆன்மீக உலகிற்கு வெளியிலே நிலை கொள்கின்றது. மகாமாயை இப்பௌதிக உலகில் பகவானிடம் வெறுப்பு கொள்ளும் உயிர்வாளிகளை குழப்பமடை செய்து
அந்த துரதிருஷ்ட ஆத்மாக்கள் கிருஷ்ணரை மறக்கும்படி செய்கிறது. அவர்களின் மறதி முதலானவை பௌதிக உடலுடன் தங்களை தவறாக அடையாளப்படுத்திக் கொள்வதில் இருந்து துவங்குகிறது. மகாமாயை என்னும் சக்தி துர்கா தேவியாக உருவகப்படுத்தப்படுகின்றது. பௌதிக இயற்கையின் முக்குணங்கள் என்று அழைக்கப்படும் சத்துவகுணம், ரஜோகுணம் மற்றும் தமோகுணம் என்று மகாமாயா 3 பிரிவுகளாக கொண்டுள்ளது. இந்த முக்குணங்களின் வடிவில் வெளிப்படும் மகாமாயின் தாக்கத்திற்கு காரணமாக இந்த உயிர்வாளிகள் கிருஷ்ணரை மறந்து பௌதிக உடலின் மீதும் பௌதிக உலகின் மீதும் பற்றுதலை விருத்தி செய்து கொள்கின்றன. ஒரு வாழ்க்கைக்கு பிறகு மறு வாழ்க்கை என்று ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மகா மாயாவானது இந்த உயிர்வாளிகளை எண்ணற்ற பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சிக்கு அழைத்து செல்கின்றது. 2. வெவ்வேறு வழிகளில் செயல்படும் மகாமாயை 2 பிரிவுகளாக கொண்டுள்ளது. அவற்றில் ஒன்று ஜீவமாயா, மற்றொன்று குணமாயா என்றும் அறியப்படுகிறது. ஜீவமாயை ஜீவமாயை ஜீவாத்மாக்களின் அறிவை மறைக்கின்றது. சிருஷ்டி, ஸ்திதி, சம்காரம், அதாவது படைத்தல், பராமரித்தல், அழித்தல் ஆகியவையே ஜீவமாயின் 3 நிலைகளான செயல்பாடுகளாகும். ஜீவமாயை 2 பிரிவுகளை கொண்டுள்ளது. அவை ஆவரணாத்மிகா மற்றும் பிரேஷபாத்மிகா சக்திகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆவரணாத்மிகா மாயை இது ஜீவமாயையின் ஒரு செயல்பாடு அல்லது விருத்தியாகும். ஆவரணாத்மிகா மாயை ஆத்மாவினில் இருந்து கொண்டு இக்கட்டுண்ட உயிர்வாளிகளின் சொரூப ஞானம் என்னும் அவற்றின் மூல சொரூப நிலை குறித்த அறிவை மறைத்து விடுகிறது. தன்னுடைய சொரூப நிலையில் தான் ஆன்மீகமானவன், பௌதிகமானவன் அல்ல என்பதை தெரிந்து கொள்ள இந்த ஜீவாத்மாவை ஆவரணாத்மிகா சக்தி அனுமதிப்பதில்லை. பிரேஷாபாத்மிகா மாயை இது ஜீவமாயையின் மற்றொரு விருத்தியாகும். ஆவரணாத்மிகா சக்தி அறிவை மறைக்கும் அதே வேளையில் பிரேஷாபாத்மிகா சக்தி கட்டுண்ட உயிர்வாளிகளை தவறான எண்ணங்களால் நிரப்புகிறது. பிரேஷாபாத்மிகா மாயையின் காரணமாக மாயையின் வசப்பட்ட ஜீவன் பௌதிக உடலை தான் என்று தவறாக நினைக்கிறான். இது புலநுகர்ச்சிக்கான விருப்பத்தை உருவாக்கி கட்டுண்ட உயிர்வாளிகளின் விருப்பங்களை அனுபவிப்பதற்கான பௌதிக வஸ்துக்களை நோக்கி திசை திருப்புகின்றது. இந்த பௌதிக விருப்பங்களுடனான நீண்டகால தொடர்பின் காரணத்தினால் இந்த கட்டுண்ட ஆத்மா பௌதிக உடல் மீதும் புலநுகர்ச்சி பொருட்களின் மீதும் மிக ஆழமான பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். குணமாயை சத்துவ குணம் அதாவது நற்குணம், ரஜோகுணம் அதாவது தீவிர குணம் மற்றும் தமோகுணம் அறியாமையான குணம் ஆகிய பௌதிக இயற்கையின் முக்குணங்களை உள்ளடக்கியதே குணமாயாவாகும். இப்பௌதிக உலகில் ஜீவாத்மா மேற்கூறிய குணங்களால் கட்டுண்டு விடுகிறான். பௌதிக இயற்கையின் கட்டுப்பாட்டில் உள்ள முக்குணங்களின் தாக்கத்திற்கு ஏற்ப ஜீவாத்மா துன்பப்படவோ இன்பத்தை அனுபவிக்கவோ செய்கிறான். ஒரு குறிப்பிட்ட உயிர்வாளியின் ஆழமான வெறுப்புகளும் உயிர்வாளியின் மீதான இக்குணங்களின் தாக்கத்தை பொறுத்தே அமைகின்றன. பௌதிக மூலப்பொருட்களை அளிப்பதால் குணமாயை பௌதிக படைப்பிற்கான நிமித்த காரணம் என்று அழைக்கப்படுகிறது. சேகித மாயார தூகிவித அவஸ்திதி ஜெகதேர உபாதான பிரதான பிரகிருதி மாயை 2 வகையான பிரபு படிக்கலாம்ல. மாயை 2 வகையான இருப்பினை கொண்டுள்ளது. அதில் ஒன்று பிரதான அல்லது பிரகிருதி எனப்படுகிறது. இது ஜட உலகத்திற்கான மூலப்பொருட்களை வழங்குகிறது. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதிநிலை 5.58. தன்னுடைய வெளிப்புற சக்தியான மகா மாயையின் உதவியுடன் பகவான் பௌதிக உலகை படைக்கிறார். உண்மையில் படைப்பிற்கு அங்கு 2 காரணங்கள் உள்ளன. மகா சக்தியானது பௌதிக படைப்பின் இருவேறு காரணங்களாக 2 விதங்களில் செயல்படுகிறது. நிமித்த காரணம் அதாவது உடனடி காரணம் மற்றும் உபாதான காரணம் அதாவது மூலங்களை அளித்து உதவும் பௌதீக காரணம். ஸ்ரீல பிரபுபாதர் எழுதுகிறார். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே Okay. கிருஷ்ணா. ஹரே. நீங்க இதுக்கு பிறகு படிக்கலாம். Okay.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயம் நம்ம என்ன மாதிரி நம்ம விளக்கம் கொடுத்து பாருங்க. அதாவது மாயை குறித்து கலை சொற்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப யோக மாயா பத்தி நம்ம படிச்சோம். இப்ப யோக மாயாவுடைய செயல்பாடு என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏதாவது விளக்கம் ஏதாவது கேக்குறீங்களா? கேளுன்னு சொல்றேன். யோக மாயான்றது பகவானுடைய உட்புற சக்தி. அதாவது பகவானுடைய, அதாவது என்ன சொல்றதுன்னா, பகவான் இந்த சக்தி மூலியமா தான் பகவான் அவதாரம் கொடுக்கிறார். யோக மாயா சக்தி இது ஆன்மீகமான சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஏதாவது விளக்கம் ஏதாவது வேணுமா உங்களுக்கு? ஏதாவது டவுட்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. பகவானோட அந்தரங்க சக்தி, வெளிப்புற சக்தி, அத பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க பிரபுஜி. இது எப்படி இன்டர்லிங்க் ஆகுது? யோக மாயை அந்த மாதிரி உட்புற சக்தியோட எப்படி லிங்க் ஆகுது? அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க பிரபுஜி. அதுதான் இப்ப நம்ம படிக்கிறோம். இப்போ இந்த முதல்ல வந்து யோக மாயான்னு சொல்லப்படுறது வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய சொரூப சக்தின்னு சொல்லப்படுது. அதாவது உள்ளுர சக்தின்னு சொல்லப்படுது. உள்ளுர சக்தின்னு சொல்லப்படுறது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ஜீவாத்மா. இந்த ஆத்மா உள்ளகிற ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அது உட்புற சக்தி, பகவானுடைய உட்புற சக்தி. இது சொரூப சக்தின்னு சொல்லப்படுது. பகரங்க சக்தின்னு சொல்லப்படுதுதான் மகாமாயா. பகரங்க சக்தின்னு சொல்லப்படுது பகவானுடைய வெளிப்புற சக்தி. இது சில பகவத்கீதையிலேயே சொல்லப்பட்டிருக்கான். ஸ்ரீமத் பகவத்கீதையிலேயே பகவான் வந்து பாத்தீங்கன்னா, பகவான் அது ஆத்ம தத்துவத்திலேயே கொடுக்குறாரு, 2வது அத்தியாயத்திலேயே கொடுக்குறாரு, கர்ம யோகத்திலையும் கொடுக்குறாரு. வெளிப்புற சக்தி பகரங்க சக்தின்னு சொல்லப்படுது. இந்த இயற்கையை இந்த மகாமாய மூலியமா தான் பகவான் இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறார். அவரு பகரங்க சக்தி மூலியமாக படைக்கப்படுது. இந்த 24 மூலக்கூறுகள் நம்ம படிச்சோம் இல்லையா 13வது அத்தியாயத்துல. 24 மூலக்கூறுகள் படிங்க. இது எல்லாமே பகவானுடைய பகரங்க சக்தி, அதாவது மகாமாய மூலியமாக படைக்கப்படுது. இந்த யோக மாயா சக்தின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அனநேய பக்தியை கொடுக்கிறது, பகவானுடைய அனநேய பக்தியை கொடுக்கிறது. அது எதுன்னா ஜீவாத்மா, இந்த ஆத்மா மூலியமா கொடுக்கிற செயல்பாடு தான் வந்து யோக மாயாவோட செயல்பாடு. பகவானுடைய அவதாரமே யோக மாயா மூலியமா தான் பகவான் அவதாரம் கொடுக்கிறார். அது ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க இந்த இதுல. யோக மாயா என்பது பகவானின் உள்வுற சக்தி அல்லது சொரூப சக்தி. இது பகவானின் நேரடி சக்தி என்று சொல்லப்படுது. இந்த யோகமாயா சக்தியில மூலியமா நம்ம எப்படி நம்ம செயல்படுறோம் பாத்தீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க மனதாலன்னு சொல்லுவாங்க, சிலது என்ன சொல்லுவாங்க, அதாவது உடலாலன்னு சொல்லுவாங்க, உடலால செய்யற செயல்னுவாங்க, ஆத்மாவால இது மனதால செய்யற செயல்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே என்ன பண்ணும்? இது மாய, இது பௌதீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பகவானுடைய பகரங்க சக்தி மூலியமாக, அது மகாமாய மூலியமாக இது உருவாக்கப்படுகிறது. அதே வந்து பாத்தீங்கன்னா யோக மாயா சக்தின்றது ஆத்மாவுடைய பண்பு. அதாவது ஆத்மாவுடைய பண்பு என்னன்னா பகவானுடைய நேரடி சேவகனாக இருக்கணும் தான் அது சொல்லப்படுது. அதுதான் யோக மாயா. இப்ப யோக மாயாவை பத்தி நம்ம நல்லா கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல ஏதாவது டவுட்னா கூட நீங்க பிறகு கேட்கலாம். அதுக்கப்புறம் மகாமாயன்னு சொல்றது இப்ப நம்ம கொஞ்ச நேரம் சொன்னதுதான் பகவானுடைய வெளிப்புற சக்தி. அதாவது ஸ்ரீமத் பகவத்கீதை என்ன சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, பகவானுடைய தாழ் ஜட சக்தின்னு சொல்லப்படுது, வெளிப்புற தாழ் ஜட சக்தின்னு சொல்லப்படுது. இது பகரங்க சக்தி. இந்த சக்தி மூலியமாக ஏற்படப்படுவதுதான் வந்து 3 பிரிவா பிரிக்கிறார், ரொம்ப அழகா பிரிக்கிறாங்க. அதுல ஒண்ணு இது வந்து இது வந்து சக்தி யார்கிட்ட கொடுக்குறாரு? அந்த மாய சக்தி யாருன்னா துர்கா தேவி. துர்கா தேவி தான் அதை நிர்வாகம் பண்றோம். அதை வந்து நம்ம என்னன்றது பின்னாடி படிக்கலாம். அதை பத்தி ஒரு அத்தியாயமா அது நம்ம விரிவா படிக்கலாம். இந்த சத்துவகுணம், ரஜோகுணம் மற்றும் தமோகுணம், இந்த 3 குணங்களால் தான் இந்த மகாமாய இது நம்ம இயக்கப்படுகிறது அப்படின்னு இல்லைங்களா? இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த மாய, அதாவது இந்த 3மே பௌதிக தன்மையோடு செயல்படும் போதுதான் இந்த 3 தன்மை, இந்த முக்குணங்கள் செயல்படும் போதுதான் நாம வந்து என்ன மாதிரி வரும் பாத்தீங்கன்னா ஜீவமாயா, அப்புறம் குணமாயா. இப்ப ஜீவமாயா எடுத்துப்போம். ஜீவ பகரங்க சக்தி மூலியமாக, அதாவது அதாவது என்ன சொன்னோம், மகாமாய இல்லைங்களா? அந்த மகாமாயிலிருந்து வர்றதுதான் ஜீவமாயா, குணமாயா. இப்ப ஜீவமாயா பத்தி நம்ம என்ன சொல்றாங்க பாருங்க. ஜீவமாயா ஜீவாத்ம அறிவை மயக்குகிறது, அதாவது மறைக்கிறது, நம்மளுடைய ஞானத்தை மறைக்கிறது. நம்ம எவ்வளவு படிச்சிருக்கோம், இது எங்க நம்ம சொல்லப்படுதுன்னா சத்துவகுணத்துல இருக்கிறவன் என்ன ரொம்ப நல்ல குணம்னு சொல்லுது இல்லைங்களா? 14வது அத்தியாயம் இது. ஹரே கிருஷ்ணா. 16வது அத்தியாயம்
16வது அத்தியாயத்துல என்ன சொல்லுது? குணாதிசயங்களை பத்தி ரொம்ப அழகா சொல்லுது. சத்துவகுணம்ன்றது காலையில எழுந்துப்பாரு, நிறைய பகவானுக்கு தொண்டு செய்வாரு, பாராயணம் பண்ணுவாரு, மக்களுக்கு எல்லாருக்கும் சிறப்பா சொல்லி கொடுப்பாரு. அதாவது பக்தி யோகத்துல ரொம்ப சிறப்பா செயல்படுவார். நிறைய ஞானத்தை இருப்பார், அது சத்துவகுணத்துல இருப்பார். ஆனா அதிலே பாத்தீங்கன்னா அவரு புத்தியோகம் மூலியமா செயல்பட்டதுனால அந்த தான் என்ற அகந்தை வந்துடும், அதுல இன்பம் அடைகிறார். இது 6வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதை 6வது அத்தியாயத்திலுமே பகவான் ரொம்ப அழகா விளக்கு. அது ஏன்னா இந்த ஜீவமாயா அந்த குணங்கள்ல இருக்கும்போது அது நம்மளுடைய அறிவை மறைக்கிறது. நிறைய பேர் நிறைய படிச்சிருப்பாங்க, நிறைய செயல்பாடு அறிவுத்திறனா இருக்கும், நிறைய உபதேசம் எல்லாம் பண்ணுவாங்க, நிறைய பண்ணுவாங்க. ஆனாலும் இது பாத்தீங்கன்னா அந்த பௌதிகத்துல போயிட்டாங்கன்னா இந்த ஜீவமாய ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய ஞானத்தை மறைக்கிறோம். அது எப்படின்னு சொல்ல, அது ஏன் அப்படி செயல்படுறாங்கன்னா படைத்தல், பராமரித்தல், அழித்தல், இந்த 3 இடத்திலையுமே இந்த ஜீவமாயாவோட செயல்பாடு அதி உத்தமா இருக்கும். ரொம்ப அதிகமா செயல்படுவா ஜீவமாயா. அப்ப ஜீவமாயான்றது இரு பிரிவுகளாக நம்ம பிரிக்கிறாங்க. அதுலயும் பாருங்க, ஜீவமாயாவை இரு பிரிவா பிரிக்கிறாங்க. ஆரோக்கியத்துக்கான சொல்லப்படுது பாத்தீங்கன்னா அது நம்ம ஜீவன் மாயை பத்தி ஒரு செயல்பாடு அல்லது விருத்தி செய்ய சொல்லும். நம்மளுடைய புத்திய செதறடிக்குது. அந்த செதறடிக்கிறது மாத்திரம் இல்லாம சொரூப ஞானம் சொல்லப்படுது பாத்தீங்களா, 2 விதமான ஞானம். மூல சொரூப நிலைன்றது பாத்தீங்களா, அந்த அறிவையும் மறைக்குது. எப்படி மறைக்குது பாருங்க. அப்போ நாம சத்துவ குணத்துல இருந்தாலும் கூடாதுன்றார் பகவான். ஆனா அதே 6வது அத்தியாயத்துல குறைஞ்சபட்சம் சத்துவ குணத்திலேயாவது செயல்பட்டீங்கன்னா அடுத்த பிறவியாவது முக்தி கிடைக்கும்ன்றார். ஆனா நம்ம சத்துவ குணத்துல இருக்கக்கூடாதுன்னு தான் ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் எல்லா ஆச்சாரிகளும் சொல்லப்படுறாங்க. வேதங்களையும் அதான் சொல்லப்படும். நம்ம கருமிகள் தான் இல்லைங்களா, கருமிகளா இருக்கிறோம். கருமியா ஏன் இருக்கிறோம்? நாம சமுதாயத்திலையும் நம்ம குடும்பத்துக்காக நம்ம உழைக்கிறோம். அது பௌதிகம், அது மாய, அது மாயத்தால இருக்கிறோம். ஆனா அது பற்றற்ற தன்மையா செயல்படும் போது தான் நாம பகவானுடைய உணர்வோடு செயல்படும் போது தான் இந்த ஜீவமாயாவும் இந்த குணமாயாவும் நம்ம கிட்ட வராது. நம்ம அதிகமாக பொருள் ஈட்டும் போது, அதிகமான ஆபரணங்கள் யூஸ் பண்ணும் போது, அதிகமான நம்ம தேவையில்லாத டைமை நம்ம வேஸ்ட் பண்ணும் போது இந்த மாயை நமக்கு, அப்ப நம்முடைய புத்தியை சிதறடிக்கிறோம். இது ஆர்வத்திகா சொல்லப்படுது பாருங்க, என்ன சொல்லுது பாருங்க. சொரூப ஞானம் என்னும் அவற்றின் மூல சொரூப நிலை குறித்த அறிவை மறைத்து விடுகிறதுன்றது. அப்ப தான் என்ற அகந்தை வந்துடும். ஆன்மீகமான சொல்லலாம், நான் பௌதிகமான அல்ல அப்படி என்பதை எல்லா விஷயம் தெரியும் அவங்களுக்கு. தத்துவகுணத்துல இருக்கிறவன் எல்லாமே தெரியும், நான் ஆன்மீகவாதி, நான் பௌதிகவாதி அல்ல அப்படின்னு தெரியும். ஆனாலும் அந்த புத்தி யோகத்துல மேன்மை அடையறான் பாத்தீங்களா, அது தான் என்ற அகந்தையை இந்த ஜீவமாயா கொண்டு வந்து. அப்போ அந்த சத்துவகுணத்தை இல்லாம அவன் சுத்த சத்துவத்துல செயல்படும் போதுதான் அவனுடைய செயல்பாடு இந்த ஜீவமாயாவும் குணமாயாவும் அவனை விட்டு விலகு. ரொம்ப அழகா நமக்கு இதுல கொடுக்குறாங்க இல்லைங்களா. இதுல இன்னொரு பிரிவு பாருங்க, அதாவது ஜீவமாய மற்றொரு விருத்தியம் சொல்லப்படுறாரு. ஆனந்திகா அதாவது சக்தி அறிவை மறைக்கும், அதே வேளையில் சக்தியின் கட்டுண்ட உயிர்வாழின் தவறான எண்ணங்களை நிரப்புகிறது. இவன் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒருத்தர் நம்மளை எழுத்தாப்புல நடந்து வராருன்னு வச்சுங்களேன், நம்ம போகும்போது அவர் நம்மளை பாக்குறாரா, ஏன் நம்மளை பாக்குறாரு, இவர் எங்கேயோ பார்த்திருக்குமா, இவர் ஏன் நம்மளை பார்க்க போறாரு, இப்படியே நம்ம தவறா சிந்திக்கிறோம் பாத்தீங்களா. இதுக்கு காரணமே இந்த ஜீவமாயாவோட செயல்பாடு தான். இதே எழுத்தாப்புல வரவரு பரமாத்மாவோட ரூபத்துல வராரு நம்ம பாத்துறோம்னு வச்சுக்கலாம், பரமாத்மா வராரு அப்படின்னு நினைச்சிட்டோம்னா அப்ப இந்த ஜீவமாய கிட்டே வராது. அது ஏன் அந்த மாதிரி சொல்ல வராரு, கீதையில ஏன் சொல்ல வராங்க, இதுல ஏன் சொல்ல வராங்கன்னா நாம எல்லாமே பரமாத்மாவோட அம்சங்கள் அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுக்கலாம். அப்ப எழுத்தாப்புல வரவரை நம்ம என்ன பண்ணோம், நம்மளுக்கு விரோதியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும், சண்டால புத்தியில இருந்தாலும் சரி, அது ஜீவாத்மா, நம்மளுடைய பகவானுடைய உட்புற சக்தி உள்ள ஆத்மா. உடல் தான் பௌதிகமே தவிர உள்ளகிற சக்தி பகவானுடைய சக்தி, அது பகவானா நினைக்கணும் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. அப்போ இந்த ஆத்மா நம்மள கட்டுண்ட வைக்காது. அப்ப எழுத்தால வரவங்க யாரா இருக்கும், நம்ம சிந்திக்க மாட்டோம், பகவானே வராரு அப்படிதான் நம்ம நினைப்போம் இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி நினைக்கும் போது அப்ப பகவான் நமக்கு அப்போ இந்த பௌதிகமான செயல்பாடு நம்மளை விட்டு இந்த மாய போயிடும்.
அப்ப எல்லாருமே வந்து நண்பனாக தான் பார்க்கணும். பகவானுடைய சொரூபமா நாம பார்க்கணும். எல்லா ஜீவாத்மாவோட எறும்பை பார்த்தா கூட சரி, அந்த எறும்பை கொல்லக்கூடாது, ஏன்னா அதுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காரு அப்படின்னு உணரும். இந்த எறும்பை கொல்லணும்னு வச்சுங்களேன், அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த மாயை நம்மள வந்து கட்டுண்டு. ஆனா இது ரொம்ப கடினம் தான், இதை உணர்றது ரொம்ப கடினம் தான். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நாம பழக்கப்படுத்த அதுல மேன்மை அடைய முடியும். இது எடுத்த உடனே இந்த இந்த மாயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், தெரிஞ்சுக்கிட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தான் நாம அதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும். ரொம்ப அழகா இதுல கொடுக்குறாங்க. அதே மாதிரி குணமாயாவோட செயல்பாடு பாருங்க. குணமாயாவோட செயல்பாடு பாருங்க. சத்துவகுணம், ரசோகுணம், அதாவது தமோ குணம். இது பௌதிக குணங்களை உள்ளடக்கிதான் இந்த குணமாயா. இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்தது ஜீவ மாயாவோட செயல்பாடு ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒண்ணு புத்தியை சிதறடிக்கப்படுது. அந்த புத்தியை சிதறடிச்ச பிறகு அந்த பௌதிகத்தன்மையோட செயல்பட வைக்கிறது தான் வந்து இன்னொரு சக்தி. ஆனா குணமாயாவோட செயல்பாடு பாருங்க, அந்த முக்குணங்கள் இருக்கும்போது ஒருத்தன் நல்லவனா இருப்பான், திடீர்னு கெட்டவனா ஆவான், திடீர்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கெட்டவனா ஆயிடுவான், கொலை பண்றது கூட போயிடுவான். இது என்ன செயல்பாடுன்னா இந்த குணமாயாவோட செயல்பாடு. ஒரு இடத்துல இருந்து பணம் வரணும், இல்ல ஒரு இடத்துல இருந்து ஒரு ஆள் வரணும், ஏதோ ஒரு செயல்பாடு எதிர்பார்க்கிறோம் பாத்தீங்களா, எதிர்பார்த்துட்டு வராத போகும்போது தான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நல்ல குணத்துல இருப்போம், திடீர்னு பாத்தீங்கன்னா ஏன் வரல அவன், ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டான், எதுக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டான் அப்படின்னு நம்ம அந்த புத்தி அப்படியே மாறிட்டே போகும். ஆனா அதே பற்று இல்லாம இருந்துன்னா அது பகவானால் நினைச்சா வருவான், பிரச்சனையே இல்லை, அது பாட்டு வரும், அது நம்ம கர்மா அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டான்னா இந்த குணமாயா கூட நம்ம கிட்ட வராது. இந்த குணமாயா கூட வராது. அதுதான் சொல்றாரு, இப்பௌதீக உலகின் ஜீவாத்மா மேற்கூறிய குணங்களால் கட்டுண்டு விடுகின்றது. அதாவது பௌதீக இயற்கையின் கட்டுப்பாட்டில் உள்ள முக்குணங்கள் தாக்கக்கூடிய ஜீவாத்மா துன்பப்படுவோ இன்பத்தை அனுபவிக்கவோ செய்கின்றன. அது இன்பமும் கொடுக்கும், அது துன்பத்தையும் கொடுக்கும். அது எதனால? உடலாலையும் மனதாலையும் செயல்படும் போதுதான். அதே ஆத்மாவில செய்யும் போது அப்ப யோக மாயா சக்தியில நம்ம வந்து அந்த செயல்பாடு போகும்போது பகவானுடைய உணர்வோட செயல்படும் போது இந்த மாயை எல்லாமே நம்மள வந்து விரிஞ்சு போகும் இல்லைங்களா. இதுதான் நம்ம ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். இந்த அத்தியாயம் இதோட இந்த இந்த ஸ்ரீல பிரபுபாதாவுடைய இதோட முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இத படிக்கலாம் மாதாஜி, யாராவது படிக்கிறீங்களா பிரபு? ஸ்ரீல பிரபுபாதாவுடைய எழுதுகிறார், அது என்ன சொல்ல வர்றாரு அப்படி பார்ப்போம். நான் படிக்கட்டுமா? பரமபுருஷ பகவான் படிக்கிறாங்க. ஸ்ரீல பிரபுபாதர் எழுதுகிறார், பரமபுருஷ பகவானின் வெளிப்புற சக்தியான மாயை இரு பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றது. பிரபஞ்ச படைப்பதற்கான காரணமாகவும் அந்த படைப்பிற்கான மூல பொருட்களை வழங்கும் பிரதிநிதியாகவும் மாயை இருவேறு பணிகளை செய்கிறாள். இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கான காரணம் என்ற வகையில் அவள் மாயை என்று அறியப்படும். அதே சமயம் பிரபஞ்ச தோற்றத்திற்கான மூலகங்களை அளிக்கும் பிரதிநிதி என்ற முறையில் அவள் பிரதான என்று அறியப்படுகிறாள். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் ஆதிலீலை 5.58க்கான பொருளுரை. பிரபுஜி அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுங்க பிரபுஜி. ஓகேம்மா, நான் படிச்சிடறேன், அதுக்கப்புறம் அது பின்னாடி படிங்க. இவ்வாறாக மாயே நிமித்தம் காரணமாக, அதாவது உடனடி காரணமாகவும் மூலங்களில் அளிக்கும் பௌதீக காரணமாகவும் உபதான காரணமாகவும் ஆவாள் அப்படின்னு சொல்ல ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப தெரியுதா மாதாஜி? இப்ப கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்ரீ சைத்தன்ய சர்தாமிரத்தின் ஆதிலீலை 5.58க்கான பொருளுரையில் ஸ்ரீல பிரபுபாதர் ஸ்ரீமத் பாகவதம் 10.63.26 ஸ்லோகத்திற்கான மொழிபெயர்ப்பினையும் சிறிய பொருளுரையும் வழங்குகிறார். காலோதைவம் கர்ம ஜீவாஸ்வபா ஓ திரவ்யம் க்ஷேத்ரம் பிராண ஆத்மா விகாரக தத் சங்காதோ பீஜ ரோக பிரவாக த்வன் மாயைஷா தன் நிஷேதம் பிரபத்யே. எம்பெருமானே, காலம், கர்மம், தெய்வ கடாட்சம், விதி, சுபாவம் ஆகிய நான்கும் வெளிப்புற சக்தியின் காரண அம்சத்தில் மாயையின் பகுதிகளாகும். கட்டுண்டிருக்கும் பிராணன் திரவ்ய என்று அழைக்கப்படும்.
சூட்சும ஜட மூலப்பொருட்கள், ஜட இயற்கை. செயலின் இத்தலத்தில்தான் அகங்காரம் ஆத்மாவை போல செயல்படுகின்றது. உடலின் 16 மூலப்பொருட்கள், 11 புலன்கள் மற்றும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் ஆகியவை ஜட உலகத்திற்கான மூலப்பொருட்களை வழங்கும் மாயையின் பிரதான பகுதியின் தோற்றமாகும். எவ்வாறு மரமானது விதையிலிருந்து தோன்றுகிறதோ, விதையானது மரத்திலிருந்து தோன்றுகிறதோ, அதுபோல உடலிலிருந்து செயலும், செயலிலிருந்து உடலும் உருவாக்கப்படுகின்றன. இவ்வாறு தொடர்ந்து சுழலக்கூடிய காரணமும் விளைவும் மாயை என்று அழைக்கப்படுகின்றது. எம்பெருமானே, காரணம் மற்றும் விளைவின் இச்சுழற்சியில் இருந்து தங்களால் என்னை விடுவிக்க இயலும். தங்களின் தாமரை திருவடிகளை நான் வணங்குகிறேன். இது குறித்து ஸ்ரீல பிரபுபாதர் மேலும் எழுதுகிறார். மாயைக்கும் உயிர் வாழ்க்கைக்கும் இடையிலான முக்கிய தொடர்பு மாயையின் காரண பகுதியில் இருந்த போதிலும் மாயையின் மூலப்பொருட்களாலும் அவன் வழி நடத்தப்படுகிறான். மாயையின் காரண பகுதியில் 3 உந்துதல்கள் செயல்படுகின்றன. அவை அறிவு, விருப்பம் மற்றும் செயல். பௌதீக மூலகங்கள் பிரதான எனப்படும் மாயையின் ஒரு தோற்றமாகும். வேறு விதமாக கூறினால், மாயையின் 3 குணங்களும் உறங்கிய நிலையில் இருக்கும்போது அவை பிரகிருதி, அவ்யக்த அல்லது பிரதான என்று நிலை பெற்றுள்ளன. தோன்றாத நிலையை குறிக்கும் வார்த்தையான அவ்யக்த என்பது பிரதான என்பதற்கான மற்றொரு பெயராகும். அவ்யக்த நிலையில் ஜட இயற்கையானது பன்முகத்தன்மைகள் ஏதுமின்றி இருக்கின்றது. பன்முகத்தன்மைகள் மாயையின் பிரதான பகுதியினால் வெளிப்படுத்தப்படுகின்றன. எனவே பிரதான எனும் சொல் அவ்யக்த அல்லது பிரகிருதி என்ற சொற்களை காட்டிலும் மிகவும் முக்கியமானதாகும். பிரபுஜி, இதுக்கப்புறம் கீழே ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, கீழே படிக்க இந்த அத்தியாயம் இதோட முடியுது மாதாஜி. இது 2வது அத்தியாயத்துல மாயனை பற்றி கோட்பாடை பத்தி பார்ப்போம். இப்போ இந்த அத்தியாயத்துல அதாவது இப்போ படிச்ச ஃபர்ஸ்ட் அத்தியாயம் நம்ம என்ன சொல்ல விடுதுன்னா, மாயை குறித்து கலை சொற்களை பத்தி நம்ம இவ்வளவு விரிவா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இப்ப இதுக்கப்புறமா வர ஒரு அத்தியாயமும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம ஒண்ணா சொல்லி கொடுக்கும். இது அடுத்த மாயை பற்றிய கோட்பாடு, மாயை என்பதற்கான வரைமுறை, மாயை என்ற வார்த்தைகளின் பல்வேறு அர்த்தங்கள், அதாவது திருகுணத்மிகா மாயா அப்படின்னா என்ன, ஜீவ மாயா, குணமாயாவோட செயல்பாடு என்ன, யோக மாயாவுடைய செயல்பாடு என்ன அப்படின்றதையும் இந்த 7 அத்தியாயமும் நம்ம சிறப்பா கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். இப்ப ஏதாவது டவுட்னா கூட இப்ப கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. இதை முடிச்சுக்கலாம். ஏதாவது டவுட்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, மாயை எத்தனை வகை இருக்குது பிரபுஜி? ஆக்சுவலா 14 வகையில மாயில நம்ம இப்ப குணமாய, ஜீவமாய, முதல் மாய மாதாஜி. குணமாய, ஜீவமாய. இந்த குணமாய, ஜீவமாயால பாத்தீங்கன்னா, ஜீவமாயால இருக்கும்போது 2 பிரிவா பிரிச்சிருக்காங்க. ஒரு மாயை நம்மளுடைய புத்தியை சிதறடிக்குது. சிதறடிச்ச பிறகு இன்னொரு மாயை என்ன பண்றா பாத்தீங்கன்னா, அந்த புத்தியில இருந்து அதை மறைச்ச பிறகு அந்த குணங்களோட செயல்பாட பண்றதுக்கு முத்தி கொடுக்குறா. அதை செயல்பாடுல போன்றத கொடுக்குறா இந்த ஜீவமாயா. அப்போ அந்த குணமாயை என்ன பண்ணுது, அந்த குணமாயோட தன்மை என்ன பண்ணிடுதுன்னா, நல்ல குணத்துல இருக்கும்போது கெட்ட குணத்துக்கு போறதுக்கும், ரொம்ப மோசமான குணத்துக்கு போறதுக்கும் அது நம்மள முயற்சி பண்ணுது. எது? குணமாயா. இப்ப முக்கியமா சாராம்சமே பாத்தீங்கன்னா குணமாயா, ஜீவமாயா தான். இதுதான் மெயின். இந்த 2ல இருந்து தான் நாம பிரிவா நம்ம பிரிக்கிறாங்க. இதுல 4வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க. இது 14 விதமான மாயை. இது மாயை என்பதற்கான வரைவுரை ரொம்ப அழகா கொடுக்குறாங்க. கிருஷ்ணன் தனிந்து இருப்பதை கொண்டுள்ளோம் என்னும் கருத்தே மாயை எனப்படுது. இது ரொம்ப அழகா இருக்கும். இது அடுத்த வாரம் பார்க்கலாம். இது 14 வகையா பிரிக்கிறாங்க. எங்கெங்க எந்தெந்த இடத்துல நம்ம இந்த மாயத்தால நாம என்ன உணர்றோம், அந்த வரைவுரை என்ன அப்படின்றதையும் நம்ம இந்த 14 விதமான செயல்பாடு மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது அடுத்த வாரம் நம்ம கிளாஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இது 4வது அத்தியாயம் 14 வகையாக
இதுதான் சொல்லப்படுது. 14 விதமான மாய. மாய சக்தி என்றால் அதன் திறன் என்ன, பரமபுருஷன் அவரது சக்தியாகும் சொல்லப்படுது. அதே மாய என்றால் இச்சை அல்லது விருப்பம். இது இப்ப நம்ம ஏதாவது தேவைப்படுறதுன்னு விரும்புறோம் பாத்தீங்களா, இச்சை சொல்றோம் இல்ல, அதுலயும் மாயத்தன்மை இருக்குன்ற, விரும்புறதுலயும் இருக்கு, அதாவது பற்று தானே அது இல்லைங்களா. அதுலயும் மாய என்பது பகவானின் விருப்பத்தை குறிக்கிறது. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பகவான் கிட்ட மோக பக்தியில கொடுப்பாங்க. மோக பக்தின்னும் போது மாயத்தால கட்டுண்டாயிடும். பகவான் கிட்ட மோக பக்தி கொடுக்கூடாது. மோக பக்தின்னு சொல்லப்படுதுன்னா அந்த அழகு குத்துறது, அது உடம்ப ரொம்ப விருத்திக்கிறது, ரொம்ப ஒரு மாதிரியே பண்றது, இதெல்லாம் மோக பக்தின்னு சொல்லப்படுது. இதை பத்தி ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாங்க. உடலை நாம இது பண்ணிக்கூடாது, சித்திரவாதை பண்ணக்கூடாது. இப்ப நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சீங்களா, விரதம் இருக்கலாம், தப்பு இல்லை, தப்பு கிடையாது. ஆனா வேதங்கள் என்ன சொல்லப்பட்டதோ அந்த அகர்ம பணியில மாத்திரம்தான் நாம விரதம் இருக்கணும். தொடர்ச்சியா ஒரு வாரம் ஃபுல்லா இருக்கிறது, மண்ணுக்குள்ள போய் புதைஞ்சு போய் உட்காந்துக்கிறது, உடம்புல எல்லாம் எங்க பார்த்தாலும் குத்திக்கிறது, இந்த மாதிரி செய்யறதெல்லாம் பாத்தீங்கன்னா அது செயல்பாடு அல்ல. இது எல்லாமே மாய. அதை பத்தியும் அழகா விளக்குறாரு. இது மாதிரி 14 விதமான செயல்பாடுல மாயத்தை பத்தி ரொம்ப அழகா இதுல கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் படிக்க போக நிறைய விஷயங்கள். மொத்தம் 49 அத்தியாயம் இருக்கு. ரொம்ப சிறப்பா இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற ஏதாவது டவுட் என்ன இது முடிச்சிடுறேன். வாஞ்சே கல்பத்தராய கிருப சிந்தையே வசபதனானா பாவனியே வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்திக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரி ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி. ஓம்.